ஸோ நீங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட பட்ஜெட்டில் நீங்கள் கோவா போகணுன்னா இதுதாங்க தரமான ட்ரெயின் நான் சொல்கிறது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் டிக்கெட் கிடைக்கிற ஒரு ட்ரெயின்னா இதுதான். ஹாய் ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு ட்ரெயின் ஜெர்னியில் உங்களெல்லாம் சந்திக்க ரொம்பவே சந்தோஷங்க. தமிழ் பார்த்து புரிஞ்சிருக்கும் நம்மளோட ஜர்னி வந்து எங்கன்னு. ரைட்டாக நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூர் ஜங்ஷனில் தாங்க இருக்கும். மணி வந்து 2 மணி ஆச்சு. இங்கேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ட்ரெயின் ஜெர்னி தான் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெயின் நம்பர் 17309 யஷ்வந்த்பூர்லேருந்து வாஸ்கோட காமா போகிற வாஸ்கோ எக்ஸ்பிரஸ் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோங்க. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மான்சூன் டயத்துலேயே குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு சில ட்ரெயின் ஜெர்னிஸ் இருக்குது கவர் பண்ண வேண்டியது. அதில் என்னென்னன்றதெல்லாம் நான் விளாகில் சொல்கிறேன். அதில் ஒன் ஆஃப் த ஜெர்னி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ரிமைனிங் இருக்க என்னென்ன பிளேசஸ்ன்றதை நான் விளாகில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க உள்ளே போய் நம்மளோட ட்ரெயின் எக்ஸ்டீரியர் இன்டீரியர் லோக்கோ ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம ஜெர்னியை கண்டினியூ பண்ணலாம். நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ராவல் தெரிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க உள்ளே போய் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஜெர்னியில் போக நம்ம ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க நம்மளோட ட்ரெயின். பிளாட்ஃபார்ம் 3 வந்து ஷன் பண்ணி வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று நைட்டு வாஸ்கோட காமாலேருந்து கிளம்பி இன்றைக்கி மத்தியானம் 12:30 மணிக்கு தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யஷ்வந்த்பூர் வந்திருக்கும். மெயின்டெனன்ஸ் முடிச்சுட்டு அப்புறம் இங்கிருந்து 3 மணிக்கு கிளம்பும். சரி வாங்க போய் நம்ம லோக்கோ ஷார்ட்ஸ் பார்க்கலாம். இன்னும் டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணோன்னே நம்மளோட கோச் என்னன்னு பார்த்துட்டு போய் நம்ம ஜர்னியை கண்டினியூ பண்ணலாம். நம்ம ட்ரெயின் இன்றைக்கி புல் பண்ண போகிறது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா WDP 4D 40246 இந்த லோக்கோ தாங்க புல் பண்ண போகிறது. ஃபுல் ஸ்டெச்சுமே யஷ்வந்த்பூர்லேருந்து வாஸ்கோட காமா வரைக்கும். லோக்கோ சேஞ்சு லோக்கோ ரிவர்சல்லாம் இல்லை, வெறும் பேங்கர்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட பட்ஜெட்டில் நீங்கள் கோவா போகணுன்னா இதுதாங்க தரமான ட்ரெயின் நான் சொல்கிறது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் டிக்கெட் கிடைக்கிற ஒரு ட்ரெயின்னா இதுதான். ஸோ அன்ரிசர்வ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி டேட் வந்து சண்டே. ஆக்சுவலாக சொல்ல போனால் மேபி ஃப்ரைடே அந்த மாதிரினா ஃபுல்லாக இருக்குமோ என்னமோ. பரவாயில்லைங்க, கோச்சஸ் எல்லாம் நல்லா நீட்டாக தாங்க மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்டாலில் வந்து நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டேன். ஸ்நாக்ஸ்னால் சும்மா வாட்டர் பாட்டிலு, கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி நந்தினி ஃப்ளேவர்டு மில்க் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டேன். நீங்களும் வேணுன்ற வாங்கி வச்சுக்கோங்க. சிப்ஸ் பேக்கெட்டு, சமோசா, ஆலு சமோசா அண்ட் கர்நாடகா ஃபேமஸ் ரொம்ப மத்தூர் வடை இதெல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. வாழைப்பழம் இதெல்லாம் வேணுன்ற நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த செக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், பட் எதுவும் அந்தளவுக்கு பெருசாக கிடைக்காது. சின்ன சின்ன ஸ்டேஷன்ஸ் தான். ஹலோ, யஷ்வந்த்பூருக்கு பாய் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பியாச்சு. நம்மளோட ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆல் பின்னாடி இருக்கோங்க. ஸோ கொஞ்சம் முன்னாடி கிடச்சிருந்தா சீட்டு EMD சவுண்டாவது நம்மளுக்கு கேட்கும். ஆன் டயத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யஷ்வந்த்பூர்லேருந்து நம்மளோட யஷ்வந்த்பூர் வாஸ்கோ எக்ஸ்பிரஸ் வந்து கிளம்பியாச்சுங்க. நம்மளோட அடுத்த ஸ்டாப் வந்து எதுன்னா டும்கூர் தான். இங்கேருந்து ஒரு 64 கிலோமீட்டர். ட்ரெயினோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேங்க.
ஸோ ட்ரெயினில் சிப்ஸு காஃபி டீ வடை சமோசா எல்லாமே கூட சேல் பண்ணுறாங்க. ட்ரெயினில் ஒருத்தர் சுட சுட காஃபி ஊற்றிட்டு இருந்தாருங்க, நல்லா ஆவி பறக்கிறது. சரி வாங்க இப்போ இந்த ட்ரெயினோட பேசிக் டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். ட்ரெயின் நம்பர் 17309 யஷ்வந்த்பூர்லேருந்து வாஸ்கோ ட காமா போகிற வாஸ்கோ ட காமா எக்ஸ்பிரஸ் டெய்லி மத்தியானம் 3 மணிக்கு யஷ்வந்த்பூர்லேருந்து கிளம்புற இந்த வண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் 5:15 உங்களுக்கு வாஸ்கோ ட காமா போய் ரீச் ஆகும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரெக்ஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி நைட்டு 10:55 வாஸ்கோ ட காமாவில் கிளம்புற இந்த ட்ரெயின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் மத்தியானம் 12:35 உங்களுக்கு யஷ்வந்த்பூர் வந்து ரீச் ஆகுங்க. டோட்டலாக நமக்கு யஷ்வந்த்பூர்லேருந்து வாஸ்கோ ட காமாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 700 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதை கவர் பண்ண எடுத்துக்கிற டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா 14 மணி நேரம் எடுத்துக்கிட்டுங்க. நடுவில் நமக்கு 20 ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம வண்டிக்கு. நம்ம ட்ரெயினுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேக் ஷேரிங்லாம் கிடையாதுங்க. 2 டெடிகேட்டட் இருக்குது. ஒன்று இங்கேருந்து யஷ்வந்த்பூர்லேருந்து வாஸ்கோ ட காமா போகும், அங்கே வாஸ்கோ ட காமாலேருந்து யஷ்வந்த்பூர் 2 ரேக் தான். ஸ்டார்ட் பண்ண புதுசில் இது ஐசிஎஃப் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக ஒரு 1 இயர் பேக் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ட்ரெயினை எல்ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணியும் இந்த ட்ரெயினில் ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா 11 கோச்சஸ் கொடுத்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியமான ஒரு விஷயங்க. ட்ரெயின்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காரா பொரியெல்லாம் கூட சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமோசா இதெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். ஸோ பேல் பூரி வாங்கியாச்சுங்க. 30 ரூபா அதோட காஸ்ட்டு. நல்லா தான் போட்டு கொடுத்துருக்காரு. ட்ரெயினோட 2வது ஸ்டாப்பான திட்டூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அதோட ஸ்டேஷன் கோட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா TT6ங்க. ஆன் டயத்துக்கு தான் வந்திருக்குது. நம்ம ட்ரெயினோட டிக்கெட் ஃபேரை பற்றி பார்த்தோம்னா இப்போ யஷ்வந்த்பூர்லேருந்து வாஸ்கோ ட காமாக்கு எனக்கு வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் 395 ரூபா ஆச்சுங்க. இதுவே உங்களுக்கு 3 டயர் ஏசினா அரௌண்ட் 1100 வரும். இதே ஃபஸ்ட்டு செகண்ட் கிளாஸ் ஏசினா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 1800 அந்த மாதிரி வருங்க.
ட்ரெயின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்லீப்பரில் ஓரளவு ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் அன்ரிசர்வ்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஸ்டேஷன்ஸுமே நல்லா க்ரௌட் ஏறுறாங்க. இதுக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ண தும்கூர்லும் நல்லா ஏறினாங்க. அண்ட் இப்போ திருப்பூர் வந்திருக்கோம். அப்கமிங் ஸ்டேஷனான மேஜர் ஜங்ஷன் வந்து அரசிக்கரை ஜங்ஷன், அதிலும் நல்லா க்ரௌட் ஏறுவாங்க. பட் அன்ரிசர்வ்டெல்லாம் ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஸ்லீப்பர் ஓரளவுக்கு காலியாக தான் இருக்குது. மேபி போக போக ஃபுல்லாகலாம். எல்லாருமே கோவாக்கு யூஸ் பண்ணிக்கலனாலும் இந்த ட்ரெயின் வந்து இந்த செக்ஷனில் இருக்க ஊருங்களுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப் டு உப்ளி போகிற வரைக்கும். ஸோ ஏதோ ட்ரெயின் வரப்போது போல் அரசிக்கரை ஜங்ஷன் நல்லா கூட்டம் இருக்குது. நம்ம வந்து அரசிக்கரையிலேருந்து கிளம்பியாச்சு. நம்மளோட அடுத்த ஸ்டாப் வந்து கடூருங்க. அந்த கடூர் ஸ்டேஷனில் மற்ற டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அன்ட்ரு சைடில் கூட்டத்தை மட்டும் பாருங்கள். ஸோ அரிசிக்கரையில் வந்து தட்டை இட்லி ஃபேமஸ்ஸு. அரிசிக்கரையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 இட்லி வாங்கினேன். தட்டை இட்லியும் 40 ரூபா அதோட காஸ்ட்டு. அது இல்லாமல் புலாவ் கூட இருந்துச்சு, நான் அது வாங்கலை. வாங்கின தட்டை இட்லியில் சட்னியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக இருக்குங்க. பச்சை மிளகா, பொட்டுக்கல்ல, தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சிருக்கான் போல். செம்ம காரமாக இருக்குது, ஆனால் நல்லாயிருக்கு. இட்லி மட்டும் சூடாக இல்லை, அது ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. பட் ஈவினிங் டைம் ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் சொல்ல போனால் இந்த ஊர் ஸ்டைல் ஆக்சுவலாக அந்த அரிசிக்கரை, தும்கூர் இங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மத்தூர் வடை, தட்டை இட்லிலாம் ரொம்ப ஃபேமஸ். பெட்டர் நீங்கள் யஷ்வந்த்பூரில் ஏறுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிரியாணி விற்பாங்க ஸ்டேஷனில். நான் இது வரைக்கும் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து இந்த யஷ்வந்த்பூரில் வந்து பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்கேன். வாங்கின வரைக்கும் நல்லா தாங்க இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 100 ரூபா 80 ரூபா இந்த ரேஞ்சு தான். பட் நல்லாவும் இருக்கும். நான் வந்து என்னோடய டின்னர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெங்களூர்லேயே வாங்கிட்டு தான் ட்ரெயின் ஏறியிருக்கேன். ஒரு குஸ்கா மாதிரி வாங்கிட்டேன். அது நைட் காமிக்கிறேன் உங்களுக்கு சாப்பிட்றப்போ. பட் இந்த செக்ஷனில் வந்து ஸ்டேஷன்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய ஸ்டேஷன்ஸ் கிடையாது. சின்ன சின்ன ஸ்டேஷன்ஸ் தான் சொல்ல போனால். அரிசிக்கரையை விட்டால் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு உப்ளி தான் மெயினான ஜங்ஷன். உப்ளி வர நைட் உங்களுக்கு அரௌண்ட் 10:30 ஆயிரும். சப்போஸ் நீங்கள் சென்னையிலேருந்து இந்த ட்ரெயினை கேட்ச் பண்ணால் பெஸ்ட் ஆப்ஷன் எதுனா காலையில் டபுள் டக்கர் இருக்குங்க. அது ஏறினீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் மத்தியானம் வந்து பிருந்தாவன் கேட்ச் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு நெக் டு நெக் இருக்கிற மாதிரி இருக்கும். 2 மணிக்கு தான் பிருந்தாவன் வந்து பெங்களூர் சிட்டி வரும். அப்புறம் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் மெட்ரோ இல்லைன்னா கேப் ஆட்டோ மாதிரி பிடிச்சி நீங்கள் யஷ்வந்த்பூர் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ரெயின் ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் டபுள் டக்கர் இருக்குது. ஏசியில் வேணால் ஏசியில் புக் பண்ணிக்கலாம். இல்லை செகண்ட் சிட்டிங் கூட இருக்குது. அரௌண்ட் ஒரு 200 ரூபா தான் வரும் சென்னை டு பெங்களூர். அதில் ஏறி நீங்கள் பெங்களூர் வந்து ரீச் ஆகிட்டா அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ இல்லை ரேப்பிடோ இல்லை மெட்ரோ கூட இருக்குது. நீங்கள் மெட்ரோ பிடிச்சி நீங்கள் யஷ்வந்த்பூர் வந்துட்டிங்கன்னா ஈஸியாக அந்த ட்ரெயினில் நீங்கள் கோவா போயிடலாங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி பிளான் வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரெயின் எப்படி கேட்ச் பண்ணணும்னா உங்களுக்கு டெய்லியுமே உதய் எக்ஸ்பிரஸ் இருக்குது. காலையில் 5:45 கோயம்புத்தூரில். அதில் ஏறினீங்கன்னா அரௌண்ட் 12:45 நீங்கள் பெங்களூர் சிட்டி வந்து ரீச் ஆகலாம். அங்கேருந்து நீங்கள் வெளியே வந்தாலும் மெட்ரோ இருக்குது, இல்லைனா ரேப்பிடோ போட்டு நீங்கள் ஈஸியாக யஷ்வந்த்பூர் வந்து ரீச் ஆகிட்டிங்கன்னா இந்த ட்ரெயினை நீங்கள் கேட்ச் பண்ணிடலாம். இந்த ட்ரெயினுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு டிக்கெட்ஸ்லாம் கிடைக்காம இருக்க போகிறதில்ல, ஈஸியாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 days பேக் தான் புக் பண்ணேன். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300+ டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருந்துச்சு. அண்டர்சோடும் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் இங்கேயே வந்து ஏற மாதிரி இருந்தால் யஷ்வந்த்பூரில் ஈஸியாக நீங்கள் கிடச்சிரும் உங்களுக்கு அண்டர்சோடு. ஏன்னா வண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஸ்கோட காமாலேருந்து நைட்டே கிளம்பி அரௌண்ட் 12:30 மணிக்கெல்லாம் யஷ்வந்த்பூர் வந்துடும். ரேக் வந்து பிளாட்ஃபார்ம்லேயே தான் இருக்கும். அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே 3 மணிக்கு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் கொஞ்சம் எர்லியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்சோட்லேயே டிக்கெட் கிடைக்கும். நீங்கள் பட்ஜெட்டில் கோவா போகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஈஸியாக நீங்கள் இந்த ட்ரெயின் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீப்பர்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபா, அண்டர்சோல் எனக்கு தெரிஞ்சு வெறும் 200 ரூபா தான் இருக்கும் இங்கே வந்து கோவா போகிறதுக்கு.
இந்த கடூர் ஜங்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மெயினான ஒரு கர்நாடகாவில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸை கனெக்ட் பண்ணுற ஒரு ஸ்டேஷன் சொல்லலாம். எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்நாடகா ஸ்டேட்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஆஃப் த மோஸ்ட் பாப்புலரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் எதுன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்மங்களூர். ஓகேங்களா, இந்த சிக்மங்களூருக்கு நியர்பை ஸ்டேஷன் எதுன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கடூர் ஸ்டேஷன் தாங்க. இந்த ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஜஸ்ட்டு வெளியே போனீங்கனாலே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும் கேஎஸ்ஆர்டிசியோட. அங்கேருந்து உங்களுக்கு எவ்ரி 20 மினிட்ஸ்க்கு நினைக்கிறேன் இங்கேருந்து சிக்மங்களூருக்கு பஸ்ஸஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஈஸியாக நீங்கள் ஒரு 1.5 ஹவரில் நீங்கள் இங்கேருந்து சிக்மங்களூர் ரீச் ஆகிடலாம். சிக்மங்களூருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெயின் கனெக்டே ரொம்பவே இல்லைங்க. வெறும் யஷ்வந்த்பூர்லேருந்து டெய்லி மத்தியானம் 3:30 மணிக்கு ஒரு அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் இருக்குது. அதில் ஏறினா உங்களுக்கு அரௌண்ட் நைட்டு 8:30 மணி 9 மணிக்கு நீங்கள் சிக்மங்களூர் ரீச் ஆகலாம். வேறு எந்த ஊரில் இருந்துமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்மங்களூருக்கு ட்ரெயின் கனெக்டிவிட்டி இல்லைங்க. ஸோ நீங்கள் சிக்மங்களூர் போகணுன்னு நினச்சா ஒன்று பெஸ்ட்டு வே வந்து இந்த கடூர் ஸ்டேஷன் தான். இங்கே வந்து இறங்கிட்டிங்கன்னா இங்கேருந்து நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி சிக்மங்களூர் போய்க்கலாம். உங்களுக்கு சென்னையிலேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன் வாரத்தில் சனிக்கிழமை நினைக்கிறேன் ஷிவமோகா டவுன் போகிற சென்னையிலேருந்து 11:30 மணிக்கு நைட்டு கிளம்பும். அந்த ட்ரெயினை பிடிச்சிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 10 மணி வாக்கில் நீங்கள் இந்த கடூர் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆவீங்க. இங்கேருந்து வெளியே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 200 மீட்டர் என்னமோ தான் போனீங்கன்னா கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா நீங்கள் அங்கேருந்து சிக்மங்களூருக்கு நிறையா பஸ்ஸஸ் இருக்கும். ஒரு 1 ஹவரில் நீங்கள் ஈஸியாக நீங்கள் சிக்மங்களூர் ரீச் ஆகலாம். திருப்பதியிலேருந்து புதுசாக விட்டுருக்கு சிக்மங்களூர் எக்ஸ்பிரஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டாங்க யஷ்வந்த்பூர்லேருந்து டெய்லி மத்தியானம் 3:30 மணிக்கு கிளம்புற யஷ்வந்த்பூர் சிக்மங்களூர் எக்ஸ்பிரஸ், அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ். அது வந்து ஸோ இது 2 ட்ரெயின் தாங்க சிக்மங்களூர் டேரெக்டாக ஸ்டேஷனுக்கு போகிறது. அப்படி இல்லை நீங்கள் சிக்மங்களூர் போய் ஆனால் ஒன்று பஸ்ஸஸ் இருக்குது பெங்களூர்லேருந்து உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கடூர் வந்து இறங்கிட்டிங்கன்னா கடூர்லேருந்து நீங்கள் பஸ் ஆக்சஸ் பண்ணி நீங்கள் சிக்மங்களூர் ரீச் ஆகிடலாம். நம்மளோட அடுத்த ஸ்டாப் வந்து எதுனா பெரூருங்க. ஸோ இதுதாங்க பிரூர் ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனோட ஸ்டேஷன் கோடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா RR. இந்த பிரூர் ஸ்டேஷன்லேருந்து தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஷிவமோகா டவுன் போகிற லைன் பிரிவுங்க. அதாவது தலகுப்பா போகிறது. தலகுப்பா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாக் ஃபால்ஸ் ரொம்பவே உயரமான நீர்வீழ்ச்சி. அது கூடிய சீக்கிரமாக நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நான் லாஸ்ட் இயர் போயிருந்தேன் அக்டோபரில். பட் அந்த டயத்தில் ஃபால்ஸில் தண்ணி அந்தளவுக்கு இல்லை. ஸோ அதனால் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. அதனால் இது மான்சூன் டைம், பீக் மான்சூன் டைம். மோஸ்ட்லி இதுதான் கரெக்டான டைம் சொல்ல போனேன். இப்போ ஃபால்ஸில் நீங்கள் கேட்டலாம் நல்லா மான்சூன் டைம்ன்றதுனால மழை நல்லா பெய்யுது. ஸோ கூடிய சீக்கிரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறேன். மைசூர்லேருந்து டைரெக்டாக உங்களுக்கு ஜாக் ஃபால்ஸ் கிடையாது, தலகுப்பான்ற ஸ்டேஷனுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. டெய்லியுமே நைட்டு 7:30 மணிக்கு கிளம்பும் மைசூர்லேருந்து. அடுத்த நாள் காலையில் தலகுப்பா போய் ரீச் ஆகும் ஒரு 7 மணி வாக்கில். ஸ்டேஷன் விட்டு வெளியே இறங்கி போனாலே உங்களுக்கு பஸ்ஸஸ் கேப்ஸ் எல்லாமே இருக்கும். பஸ்னால் பட்ஜெட்டாக இருக்கும், கேப்னால் கொஞ்சம் ஜாஸ்தி கேட்பாங்க, 400-500 அந்த மாதிரின்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாட்டி போனது கூட பஸ்ஸில் தான் போனேன். ஸ்டேஷன் மைசூர்லேருந்து இந்த தலகுப்பா எக்ஸ்பிரஸை பிடிச்சி நெக்ஸ்ட் டே மார்னிங் போய் தலகுப்பாவில் இறங்கிட்டு தலகுப்பா ஸ்டேஷன் விட்டு வெளியே போகிறோன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து பஸ் ஏறணும். அங்கேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வரும்போது ஜாக் ஃபால்ஸ், அங்கேருந்து போய் இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து போய் ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. பட் தண்ணி ஒன்று தான் இல்லை, டிசப்பாயின்மெண்ட்டு. கூடி சீக்கிரமாக அது ஒரு எக்ஸ்ப்ளோரிங் விளாக போடுறேன் நான் உங்களுக்கு, எப்படி ஜாக் ஃபால்ஸ் ரீச் ஆகணுன்றது எல்லாமே. அந்த புதுசாக விட்டுருந்த திருப்பதி சிக்மங்களூர் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்மங்களூர் போகிறதுக்கு இங்கே தான் வந்து ரிவர்சல் நடக்கும் அந்த ட்ரெயினுக்கு. ஸோ சிக்மங்களூர்லேருந்து இங்கே வந்துட்டு இங்கே ரிவர்சல் பண்ணி இங்கேருந்து திருப்பதி போகும். திருப்பதிலேருந்து வர வண்டி இங்கே வந்துட்டு இங்கே ரிவர்சல் பண்ணி இங்கேருந்து சிக்மங்களூர் போகும். இது ஒரு மேஜர் ஜங்ஷன். இங்கே வந்து 20 மினிட்ஸ் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க அந்த திருப்பதி சிக்மங்களூருக்கு லோக்கோ ரிவர்சல் நடக்க வேண்டியதுனால. ஸோ உங்கள் ஆப்போசிட்டில் ட்ரெயின் வருது பார்த்தீங்களா, இதுதான் ஷிவமோகா டவுன்லேருந்து வர்றது, தலகுப்பாலேருந்து வர லைன் அது.
அதுதாங்க ஷிவமோகா டவுன் போகிற லைன், தலகுப்பா இப்படி போகிறோம். மணி வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 6:45 தாங்க. அது ஆனால் சரியான குளிர், அப்படியே நடுங்குது. சொல்லப்போனால் ஜன்னல்லாம் சாத்திட்டு தான் உட்காந்துருக்கேன். நான் ஹுட்டி இந்த மாதிரி எதுவுமே கொண்டு வரல, அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காதுன்னு நினச்சி ஏறினேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பயங்கரமாக இருக்குது டெம்பரேச்சர். இதுக்கப்புறம் இருட்டிடுச்சுங்க. பெருசாக ஒன்றும் காமிக்கிறது ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன ஸ்டேஷன்ஸ் தான் வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு நேராக 10 மணிக்கு 10:15 வர ஹுப்ளியில் மீட் பண்ணுறேன். அங்கே ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்தால் பேசணும். டின்னரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்பயே ஒருத்தர் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தார். பட் நான் எதுவும் சொல்லலை, நான் ஆல்ரெடி பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் ஒரு வெஜ்ஜு குஸ்கான்றது மாதிரி. அது சாப்பிட்டுக்க வேண்டியதான் நைட்டு தான். இதுதாங்க நாங்கள் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்த குஸ்கா. இதோட காஸ்ட்டு வெறும் 50 ரூபா தான். குவான்டிட்டி வைஸ் நல்லா நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயினில் கோவா போகிறதுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டு ட்ரெயின் டு கோவானா இதுதான் சொல்லலாம். டெய்லியுமே இருக்குது, ஈஸியாக டிக்கெட் கிடச்சிடும் உங்களுக்கு. அண்டர் சைட்லேயே ஆகட்டும் இல்லை ஸ்லீப்பர்லேயே ஆகட்டும், ஈஸியாக நீங்கள் கோவாக்கு ரீச் ஆகணும். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோவாவில் மெயின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கோவா ரூட்டில் போகிற அந்த துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை நமக்கு பார்க்க வேண்டியது. எல்லாருக்கும் அது ஒரு ஆசை இருக்கும், துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும். ஆனால் இந்த டைரெக்ஷனில் போகிற நைட் ட்ரெயின் இது தாங்க. நம்ம துத்சாகர் வந்து மிட் நைட் தான் கவர் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 2 மணி 2:30 மணி அந்த டயத்தில் தான் துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் கிராஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வாஸ்கோட காமாலேருந்து யஷ்வந்தபுர் வர அந்த ட்ரெயினும் ரிட்டர்ன் டைரெக்ஷன்லையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிட் நைட் 2 மணிக்கு அந்த மாதிரி தான் கவர் ஆகும். ஸோ மோஸ்ட்லி சத்தம் மட்டும் கேட்கும் எனக்கு தெரிஞ்சு. முடிஞ்சால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 2 மணிக்கு நான் முழிச்சிருந்தேன்னா துத்சாகர் கிராஸ் பண்ணுற இது சத்தம் தான் கேட்கும் எனக்கு தெரிஞ்சு. ஃபால்ஸ் கணக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மோஸ்ட்லி மழையெல்லாம் பெஞ்சாங்க சுத்தம். பார்க்கலாம் என்னன்றது நைட்டு 2 மணிக்கு நம்ம. வெல்கம் டு வேர்ல்டு லாங்கஸ்ட் பிளாட்ஃபார்ம்ங்க. ஸோ எஸ்எஸ்எஸ் ஹுப்ளி ஜங்ஷன் தான் ரீச் ஆகிருக்கோம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்ட்லேயே வந்து லாங்கஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்குது. பிளாட்ஃபார்மோட லென்த் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 1500 மீட்டர். கிட்டத்தட்ட பிளாட்ஃபார்ம் 1 மட்டும்தான். டோட்டலாக இந்த ஹுப்ளிலேருந்து 8 பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 வந்து மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கான லென்த் இருக்கும். கிட்டத்தட்ட அட் அ டைமில் 3 ட்ரெயின் வந்து பார்க் பண்ணலாம். அவ்வளோ நீளமான ஒரு பிளாட்ஃபார்ம் 1 இந்த ஹுப்ளி ஜங்ஷனில். ஆக்சுவலாக ஹுப்ளிக்கு வர வேண்டிய டைம் வந்து பார்த்திங்கன்னா 10:15 வந்து 10:25 டிபார்ச்சர் ஆகும். ஆனால் நம்ம டைம் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் டைமே வந்தாச்சு. அதாவது ஸ்லாக் டைம் இருக்கும், அதனால் 9:40 வந்தாச்சு. ஸோ 9:40 10 இங்கிட்ட ஒரு 20 நிமிஷம், 10லேருந்து அங்கிட்ட ஒரு 25, 10:25 டிபார்ச்சர் ஆகும். ஸோ 45 நிமிஷம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹுப்ளி ஜங்ஷனில் நிற்க போகிறோம் நம்ம. ஸோ டிஃபன் வேணும்னா எதானா இங்கே வாங்கிக்கோங்க. இதை விட்டால் உங்களுக்கு ஃபுல்லாக இன்னும் ஃபாரஸ்ட்குள்ளே தான் ஜர்னி இருக்க போகுது. இதுதான் மேஜரான ஜங்ஷன் சொல்ல போனால் இந்த ரூட்லேயே. ஸோ இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இட்லி, சமோசா, வடை இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க. பிரியாணி ஐட்டம்ஸ் கூட வச்சுருக்காங்க. வேணுன்றா வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
என்னதான் இந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா யஷ்வந்த்பூர்லேருந்து உப்ளிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி எலக்ட்ரிஃபைட் ஆனாலுமே இந்த ட்ரெயின் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டீசல் லோக்கோட தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் இருக்குது. டீசல் லோக்கோலாம் வர வர ரொம்ப கம்மியாகிட்டு வருது. அட்லீஸ்ட் இதாச்சும் ரன் பண்ணுறாங்களே, ரொம்ப சந்தோஷம். ஃபுல் ஸ்டெச்சுமே வந்து பார்த்திங்கன்னா இது டீசல் லோக்கோட தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. SWR வந்து நினச்சா வந்து பண்ணலாம். யஷ்வந்த்பூர்லேருந்து உப்ளி வரைக்கும் எலக்ட்ரிக் லோக்கோ புல் பண்ணிவிட்டு இங்கே வந்து லோக்கோ சேஞ்ச், அதாவது எலக்ட்ரிக்லேருந்து டிட்டாச் பண்ணிவிட்டு டீசல் லோக்கோ இங்கேருந்து வாஸ்கோ காமா வரைக்கும் பண்ணலாம். பட் என்ன நம்ம நல்ல நேரம் ஃபுல் அண்ட் ஃபுல்லி டீசல் லோக்கோட ஆப்ரேட் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்தான். இப்படியே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் தூங்க தாங்க போகிறேன். செம்ம குளிர். ஆனால் இப்போயே ஜன்னல் எல்லாம் சாத்திட்டாங்க, ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். பொத்தி தான் படுத்து சரி உப்ளி வந்து மேஜரான ஜங்ஷன் கவர் பண்ணிடலான்னு கவர் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தூங்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷன்ஸ் வந்து தர்வாடு, லோண்டா, கேஸ்டல் ராக்கில் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு பேங்கர்ஸ் அட்டாச் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி கேஸ்டல் ராக்லேருந்து கூலம் வரைக்கும் ட்ரெயினில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ RPF எல்லாம் நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நமக்கு காட் செக்ஷன், டனல்ஸு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதனால் டோர்ஸ் எல்லாமே லாக் பண்ணிடுவாங்க மோஸ்ட்லி RPF இருக்கனால. நான் வந்து vlog ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சொல்லியிருப்பேன். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மான்சூன் டயத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக ஒரு சில பிளேஸஸ் ட்ரெயின் ஜர்னி பண்ண வேண்டியது இருக்குதுன்னு. அது என்னன்றது இப்போ நம்ம பார்த்தலாம். லைன் பை லைனாக இல்லைனாலும் ஒரு 5-6 பிளேசஸ் இருக்குது. அது என்னன்றது ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மட்காவ்ன்லேருந்து மும்பை அந்த ஸ்ட்ரெச், அதாவது கொன்கன் ரயில்வேஸ்ன்னு சொல்லுவாங்க. மேங்களூர்லேருந்து உங்களுக்கு த்ரூ அவுட் இருக்கும். அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸுங்க. இது கம்பல்சரியாக எல்லாரோட பக்கெட் லிஸ்ட்லேயும் இருக்கும், இந்த துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் கவர் பண்ணணும்னு. இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொல்லம், செங்கோட்டை, புனலூர் அந்த ரூட் ஒன்று. அதெல்லாம் மான்சூன் டயத்தில் போனால் கவர் பண்ண வேண்டிய ஒரு ட்ரெயின் ஜெர்னிஸு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கல்கா, சிம்லா, டார்ஜிலிங் இது. அதுக்கப்புறம் நம்ம லோன்வாலாலேருந்து பூனே, பூனே, மும்பை இந்த ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்திங்களா, கஜ்ரத் காட்ஸு அது. அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தேன்னா சொல்லுங்கள். எனக்கு அந்த மங்களூர்லேருந்து யஷ்வந்த்பூர், சகலேஷ்பூர் ரூட்டில் போகிறது, விஸ்டாடம் அது இதெல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் மான்சூன் டயத்தில் கவர் பண்ண வேண்டிய ஒரு ட்ரெயின் ஜெர்னிஸ். அதில் ஒன்று இப்போ நம்ம கவர் பண்ணுறோம். கூடி சீக்கிரமே ஒன்று அப்கமிங் ஒரு சில மாதங்கள் எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஃபைனலாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வழியாக வாஸ்கோட காமாவுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. கரெக்டாக மணி 5 மணிக்கு வந்து நம்ம வாஸ்கோட காமா ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த vlog வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ட்ராவலிங் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் travelwitharavind 06 என்ற இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். நம்மளோட அடுத்த ஜர்னி வந்து எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த vlogலேயே சொல்லிடுறேன். வாஸ்கோட காமாவிலேருந்து நம்ம தமிழ்நாடு கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு ட்ரெயின் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேளாங்கண்ணிங்க. வாஸ்கோட காமா வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸில் தான் நம்ம இப்போ திரும்ப ரிட்டர்ன் கிளம்ப போகிறோம். மணி இப்போ ஆல்மோஸ்ட் 5:30 ஆச்சு. 8:40க்கு இந்த ட்ரெயின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து கிளம்பும். அது ஒரு தனி vlog-ஆக வரும் உங்களுக்கு.